பொன்னிற மணல் பரவிய பெரிய பாலைவனத்தில் சிறிய குட்டி மரம் தன் சின்ன சின்ன வேர்கால்களால் உற்சாகமாக நடந்து கொண்டே, நடக்கும் மரம் நானடா, நாட்டைச் சுற்றி பார்ப்பேனடா என்று சத்தமாக பாட்டு பாடியது. பல தூரம் பயணித்த அந்த குட்டி மரம் ஒரு நாள் திடீரென ஒரு பெரிய அழகான வண்ண வண்ண பூக்களால் நிறைந்த பூந்தோட்டத்துக்குள் வந்ததும், வண்ணத்து பூச்சிகள் சுற்றி பறக்க அவற்றை பார்த்து, வாவ், எவ்வளவு அழகு என்று வியந்து நின்றது. அச்சமயம் அதன் மேலிருந்து கொர்ரு கொர்ரு என்ற சத்தம் கேட்க, பயந்து மேலே பார்த்த குட்டி மரம் தன் கிளையில் ஒரு சோம்பேறி கொக்கு உட்கார்ந்து கொட்டைகளை தின்றபடியே தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. ஏய், நீ எப்படி என் மேல வந்த என்று கோபமாக கேட்டதும், கண்ணை அரைக்கண் திறந்த கொக்கு, நீ நடக்கிறாயில்லையா, அதுக்கு தான் நான் உன் மேல உட்கார்ந்து ஃப்ரீயா சவாரி பண்றேன் என்று சோம்பேறித்தனமாக சிரித்தது. இதை கேட்ட குட்டி மரம், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடக்கிறேன், நீ மட்டும் சுகமா சவாரி செய்கிறாயா என்று கடும் கோபத்தில் கத்தியது. ஆனால் கொக்கு கவலைக்கே இடமில்லாமல் ஒரு கொட்டையை மென்றபடியே, கஷ்டப்படாம புத்திசாலித்தனமா வாழறதுதான் நல்வாழ்க்கை என்று சிரித்துக் கொண்டே சொன்னது. அதனால் இன்னும் கோபமான குட்டி மரம், இனிமே நீ என் மேல ஏறக்கூடாது என்று கத்த, கொக்கு மெதுவாக பறந்து பக்கத்து கிளையில் உட்கார்ந்து அங்கேயும் மீண்டும் சோம்பேறியாக தின்னத் தொடங்கியது. இதை பார்த்த குட்டி மரம் தலையை ஆட்டியபடி, இந்த கொக்கு ஒரு நாள் என் காலை வாரிவிடும் என்று முணுமுணுத்துக் கொண்டே சிரிப்புடன் தன் அடுத்த பயணத்தை தொடங்கியது. ஏனெனில் சோம்பேறியானாலும் அந்த கொக்கு ஒரு வேடிக்கையான நண்பன்தானே.